தமிழ்நாடுஸ் லீடிங் ஹோம் அப்ளையன்சஸ் பிராண்டான நம்ம சத்யா ஏஜென்சிஸோட காவேரிப்பட்டினம் பிரான்ச்ல இந்த பொங்கலுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்ல மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் அண்ட் ஃப்ரீ கிஃப்ட்ஸோட உங்களுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ் கேட்ஜெட்ஸ் வாங்க இதுதாங்க ரைட் டைம். நம்ம சத்யால 12.3K மேல மொபைல் பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்கும் 7000 வாட் ஸ்மார்ட் வாட்ச், ஐபோனுக்கு வயர்லெஸ் சார்ஜிங் பவர் பேங்க், ரெனோ 13 சீரிஸ்க்கு 499ல சவுண்ட் பார் கிஃப்டா தர போறாங்க. இது மட்டும் இல்லாம எல்இடி டிவிக்கு இயர்பட்ஸ் ஆர் நெக் பேண்ட், 65-75 இன்ச் டிவிக்கு போட் சவுண்ட் பார், 85 இன்ச் டிவிக்கு ஒரு 32 இன்ச் டிவி கிஃப்டா தராங்க. இங்க டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி, கைசஸ் மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ், ஸ்மார்ட் போன், லேப்டாப்ஸ் மாதிரி கேட்ஜெட்ஸ், சிம்னி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ் மாதிரி கிச்சன் அப்ளையன்சஸ்க்கு இந்த பொங்கலுக்காக நிறைய ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்டும் தராங்க. சோ இப்பவே நம்ம காவேரிப்பட்டினம் பாலாஜி மேரேஜ் ஹால் பக்கத்துல இருக்கிற சத்யா ரீட்டைல் ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபர்ஸ் காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளியில இருக்கிற சத்யா ரீட்டைல் ஸ்டோர்ஸ்லயும் இருக்குங்க. சோ இப்பவே உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்க நியரஸ்ட் சத்யா ரீட்டைல் ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்க.